உதவி செய்ய தன்னையே அந்த பாடுகளுக்கு அர்ப்பணித்து கொண்டவர் இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு வழி தரப்பார். அன்பா இயேசு பற்றி சொல்ல சொல்ல கவனமாய் கேட்டு கண்களில் கண்ணீரோட இந்த இயேசு எனக்கு வேணும், அவரை நான் சொந்தமாக்கி கொள்ளுகிறேன் என்று சொல்லி இயேசுவை தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டான். தன் உள்ளத்தில் இயேசுவே நீர் வாரும், இந்த நெருக்கமான சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்காக சிலுவையில மரிச்சிருக்கீங்கன்னு இயேசுவை ஏற்றுக்கொண்டான். அந்த உள்ளத்தில் சந்தோஷம், முழங்கால விட்டு எழும்பினான். ஒரு பெரிய சந்தோஷம், எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, சந்தோஷம் வந்திருக்குது. இந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் என்னை விடுதலையாக்கி விடுவார் என்ற ஒரு விசுவாசம் வந்து விட்டதுன்னு சொன்னான். பாக்கெட்டில் சிகரெட்லாம் வச்சுருந்தான். நான் ஒன்றுமே சொல்லலை, அதை எடுத்தான், கசைக்கு தூர போட்டான். இனிமேல் இந்த மாதிரி பாவமான காரியம், பாவமான பழக்கம் ஒன்றும் எனக்கு வேண்டாம், தூக்கி எறிஞ்சிட்டான். ஒரு மலர்ந்த முகத்தோட நம்பிக்கையோட போனான்.